Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Hello friends, it's me Ibrahim. இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்றது கவனமாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஃபோன் அடிக்ஷன் என்பது குழந்தைகளையும் டீனேஜ் யங்ஸ்டர்ஸ் ஓல்டேஜ் யாரையும் விட்டு வைக்கல. அதையும் தாண்டி இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு பூனை. இந்த பூனை நான் ஒரு மோட்டிவேஷன் வீடியோஸ் பார்த்துட்ருக்கும் போது இந்த பூனை குறுக்கே அதை பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணுது. அப்புறமா நான் அதை வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். அப்போ என்ன செய்யுதுன்றது முழுசாக என்ன வீடியோவில் பாருங்கள். இதில் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் இம்பார்ட்டன்ஸி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் பார்க்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் அது பிள்ளைங்களையும் பாதிக்குது, அது பூனையையும் பாதிக்குது, யாரையும் விட்டு வைக்கல. அப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோஸ் நல்ல ஒரு பண்பாடாக நல்ல ஒரு விஷயத்தை கற்கக்கூடிய தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவும் உங்கள் பிள்ளைங்க அதை கவனமாக பார்ப்பாங்க. அதனால் பிள்ளைங்களுடைய அந்த ஜென்ரேஷன்ஸ் அதோடைய வளர்ப்பு எல்லாம் நல்ல ஒரு பண்பாடோடு வளரும். பிள்ளைங்களோட சேர்ந்து நீங்கள் பாட்டு படம் அனாச்சாரம் இல்லாத என்ன சொல்கிறது ஒரு அருவருக்கத்தக்க சீன்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அது பிள்ளைங்களையும் பாதிக்கும், உங்களையும் பாதிக்கும். இது ஒரு பூனையை வச்சு நான் கொடுக்கக்கூடிய ஒரு சிம்பிள் அட்வைஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதை நீங்கள் பார்க்குறீங்களோ அதுதான் உங்களுடைய பிள்ளைங்களையும் அது எஃபெக்ட் பண்ணும். அதனால் நல்ல விஷயத்தை பாருங்கள், நல்ல விஷயத்தை கேளுங்க, அது அவங்களுக்கு நல்ல ஒரு பலனுள்ளதாக இருக்கும். இந்த பார்க்கக்கூடிய இந்த பூனை நீங்கள் எதை பார்க்குறீங்களோ அதையும் அது உட்காந்து கவனமாக பார்க்குது. இதே மாதிரி தான் பிள்ளைங்களையும் வச்சு நீங்கள் நல்ல விஷயத்தை பார்த்தீங்கன்னா அவங்களும் அதை உத்து கவனமாக பார்ப்பாங்க. ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் எதாவது தெரிவிக்கிறதா இருந்தால் தெரிவிங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து என்னுடைய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து கதவை தட்டும். அதன் மூலியமாக நீங்கள் பயனடைவீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டேக் கேர். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.